ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சுண்டக்காய் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுண்டக்காய் நிறையா பூ வச்சுருக்கு. அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே ஒரு குட்டி சுண்டக்காயாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு பூ வச்சுக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு சுண்டக்காய், 2 சுண்டக்காய் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே ஒரு 2 பூ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.